நம்ம எம்இவியில் செய்ய போகிறது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் ஈவினிங் ஸ்நாக்ஸு எக் ஆம்லேட் எவ்வளோ ஈஸியாக செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற சமையல் வீடியோ உங்களுக்கு வரும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தவா எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய்லாம் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம், பட்டர் கூட எது வேணால் ஊற்றிக்கலாம். இப்போ நான் நெய் ஊற்றிக்கிறேன். இப்போ ப்ரெட்டை போட்டுருவோம். இதை நம்ம இப்போ டோஸ்ட் பண்ணுவோம். சிம்மில் வச்சு பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சா தீஞ்சிரும். இப்போ சிம்மில் வச்சுக்கோங்க. திருப்பிக்கோங்க. இந்த பக்கம் 2 நிமிஷம் ப்ரெட்டு இப்போ நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துருவாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. நான் 2 முட்டை எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு முட்டை உடச்சி ஊற்றுறேன். இப்போ இன்னொரு முட்டை எடுத்துக்கோங்க. அதை உடச்சி ஊற்றிக்கோங்க. இப்போது நம்ம நல்ல முட்டையை பீட் பண்ணிப்போம். முதல்ல நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ப்ரெட் ஆம்லேட் ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நம்ம சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் செய்யலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு செய்யறதுக்கு. இது இப்போது உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. பெப்பர் 1 ஸ்பூன் வச்சுருக்கேன். பெப்பர், மிளகாத்தூள் 1 ஸ்பூன் வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. இப்போது பொடியாக அரிஞ்சு வச்ச கொத்தமல்லி அதையும் தூவிக்கோங்க. 2 பச்சை மிளகாய் நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. தக்காளி அரை தக்காளி போட்டுக்கோங்க. அதையும் நல்லா இந்த மாதிரி பொடியாக அரிஞ்சுக்கோங்க. வெங்காயம் ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக அரிஞ்சுக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா பொடியாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஆம்லேட் ஊற்ற ஈஸியாக இருக்கும். இப்போது இது எல்லாத்தையும் நம்ம திருப்பி நல்லா கலக்கிப்போம். நல்லா கலக்கிக்குவோம். ஏன்னா உப்புலாம் போட்டிருக்கோம்ல, காரம் உப்பு எல்லாத்தையும் இந்த மாதிரி கலக்கிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சுட்டேங்க. இப்போ ஃபாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. நல்லா 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ காயட்டும். இப்போ நம்ம ஆம்லேட் மாதிரி இப்போ ஊற்றிப்போம். தோசைக்கல் காஞ்சிடுச்சிங்க. இப்போ நம்ம ஆம்லேட் மாதிரி ஊற்றிப்போம். இதை நல்லா பெருசாக இழுத்து விட்டுக்கோங்க. நம்ம ஏன்னா இப்போ ப்ரெட் ஆம்லேட் செய்ய போகிறோம். அப்போ தான் இது வசதியாக இருக்கும். இப்போ சிம்மில் வச்சுக்கோங்க, தீஞ்சிற போது. நல்லா பெருசாகவே இழுத்து விட்டுக்கோங்க. மடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ தான் இப்போ இந்த மாதிரி ப்ரெட்டை இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு அப்புறம் இப்படி பரட்டிட்டு இப்படி வச்சுக்கோங்க. இப்போது ப்ரெட்டு ஆம்லேட் வேகட்டும். ரோஸ்ட் பண்ண ப்ரெட் இப்படி வச்சோம்லாங்க. இப்போ ஆம்லேட் நல்லா இதுவாகிடுச்சு. இப்போ இப்படி திருப்பிக்கோங்க. அப்புறம் இப்படி திருப்பிக்கோங்க. நல்லா இப்படி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு நெக்ஸ்ட்டு இப்படி போட்டுக்கோங்க. நல்லா இப்படி போட்டுட்டு இப்படி திருப்பி விட்டுக்கோங்க. எல்லாம் ஷேப்பாக இது மடிச்சு விட்டுக்கோங்க. இப்போ கீழேயும் வேகணும். ப்ரெட் ஆம்லேட் நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த மாதிரி அழகாக கட் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம்.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்லாம். செம்மையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. பிரெட் ஆம்லேட் ரெடி. இந்த சமையல் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. இந்த சமையல் சமைச்சிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த விருந்தில் பார்ப்போமா.